வணக்கம் நண்பர்களே, வில்லேஜ் ஃபுட் கம்யூனிட்டி சேனலின் புதிய பதிவிற்கு உங்களை வரவேற்கிறோம். கண்ணுல இருக்கு. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பால் செட்டை பயன்படுத்தி கெண்டை மீன் பிடிச்சோம். அந்த வீடியோ பதிவை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. வீடியோ பார்க்குற நிறைய நண்பர்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் மேலும் இது போல் சுவாரஸ்யமான பல பதிவுகளை எங்களால் எடுத்து போட முடியும். அதனால் மறக்காமல் நம்ம வில்லேஜ் ஃபுட் கம்யூனிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்திலே இருக்க அந்த பெல் பட்டனையும் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் பிடிக்கிற வீடியோவோட முழு வீடியோ லிங்கை ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் உங்களை அடுத்த இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.